நவராத்திரி 6ஆம் நாள். ஷஷ்டி. காத்யாயனி தேவி வீரத்தின் வடிவம். காத்யாயனி தேவியின் கதை காத்யாயனி துர்காவின் 6வது வடிவமாகும். காத்யாயனி என்ற பெயர் கத முனியின் மகள் என்பதால் வந்தது. அவர் மகிஷாசுர அரக்கனை அழிப்பதற்காக பிறந்த வீரத்தின் வடிவமாகும். பழங்காலத்தில் கத முனிவர் துர்கா தேவியின் பெரும் பக்தராக இருந்தார். அவர் அம்மன் தன் மகளாக பிறக்க வேண்டும் என்று கடும் தவம் செய்தார். அவரின் தவத்தால் மகிழ்ந்த ஆதிசக்தி, சரியான நேரம் வரும்போது நான் உங்கள் மகளாக பிறப்பேன் என்று வரமளித்தாள். அதே காலத்தில் மகிஷாசுர அரக்கன் பிரம்மாவிடம் கடும் தவம் செய்து, ஒரு பெண்ணால் மட்டுமே என் மரணம் வரும் என்ற வரம் பெற்றான். இந்த வரத்தை பெற்ற பின்னர் அவன் எல்லோரையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். தேவர்கள் அனைவரும் சக்தி தேவியிடம் மகிஷாசுரனிடம் இருந்து தங்களை காப்பாற்றும்படி வேண்டினர். கதமுனியின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அம்மன் அவரின் மகளாக பிறந்தாள். கதமுனியின் மகளாக பிறந்ததால் அவளுக்கு காத்யாயனி என்ற பெயர் வந்தது. காத்யாயனி தேவியின் வடிவம். காத்யாயனி தேவி 4 கைகளுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பார். இடது கைகளில் தாமரை மலர் மற்றும் ஒளிரும் வாளை வைத்திருப்பார். வலது கைகள் அபய முத்திரையிலும் வரத முத்திரையிலும் இருக்கும். உடல் சக்கரங்களில் அவள் 6ஆம் சக்கரமான ஆக்ஞா சக்கரத்தில் இருப்பார். பிரார்த்தனை மற்றும் பலன்கள். பிரார்த்தனை: தடைகள் நீக்கம், திருமணம் தாமதம் நீங்க, வீரம் மற்றும் துணிவு பெற பிரார்த்திக்க வேண்டும். அர்ப்பணிப்பு: தேன், சிவப்பு நிற மலர்கள், குறிப்பாக ரோஜா, தேங்காய் சாதம், பச்சை பயிறு சுண்டல். பலன்கள்: மங்கல்ய தோஷம் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், வீரம் மற்றும் சக்தி கிடைக்கும். காத்யாயனி மூல மந்திரம்: ஓம் தேவி காத்யாயன்யை நம. திருமண மந்திரம்: காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம்மே குருதே நம. இந்த மந்திரத்தை கோபியர்கள் கண்ணனை கணவனாக பெற வேண்டி ஜபித்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. தியான மந்திரம்: சந்திரகாசோ ஜ்வலகரா சார்துலவரவாகனா காத்யாயனி சுபம் தத்யா தேவி தானவகாதினி. பிரார்த்தனை மந்திரம்: யா தேவி சர்வபூதேஷு மா காத்யாயனி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம். இந்த மந்திரங்களை 108 முறை ஜபித்தால் திருமணத் தடைகள் நீங்கும், மங்கல்ய தோஷம் நீங்கும், வீரம் மற்றும் துணிவு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நாளின் நிறம்: 6ஆம் நாளுக்கு சிவப்பு நிறம் சிறப்பானது. இது வீரம், சக்தி மற்றும் எதிரிகளை வெல்லும் வலிமையின் அடையாளமாகும். ஓ தேவி காத்யாயனியை நம. ஓ தேவி காத்யாயனியை நம. ஓ தேவி காத்யாயனியை நம. ஓ தேவி காத்யாயனியை நம.
नमः ओ देवी कात्यायन्यै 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 नमः ओ देवी कात्यायन्यै
कात्यायनियै नमः। ओ देवी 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 कात्यायनियै